நான் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி காலேஜில் படித்தேன் கோயம்புத்தூரில். ஆஃப்டர் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கேட் சென்டர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். தஞ்சாவூரில் நியூ பஸ் ஸ்டாண்ட் எஸ்பிஐ ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு டைம் என்கொயரி பண்ணிட்டு போனேன். இந்த மாதிரி ஆட்டோகேட், சாலிட்வொர்க்ஸ், கேட்டியா இந்த மாதிரி மெக்கானிக்கல் சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் கோர்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் 1 மந்த் இப்போ ஆட்டோகேட் முடிச்சிட்டேன். ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதே டைம் உங்களுக்கு தேவையான இன்புட்ஸ், டெக்னிக்கல் இன்புட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஜாலியாக சொல்லி தருவாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஸ்கில்லை இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டாக எப்படி ஆட்டோகேடில் டெவலப் பண்ணிக்க முடியும் அந்த மாதிரி நான் இப்போதைக்கு கற்றுருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ சாலிட்வொர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஹோப்ஃபுல் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணணுன்னா ஜாயின் பண்ணலாம். தேங்க்யூ.